உங்க வீட்ல ஃப்ரிட்ஜ் இல்லனா வாஷிங் மிஷினை தொடும்போது லைட்டா சுருக்கல் ஷாக் அடிச்சிருக்கா? இது ஏன் நடக்குது அண்ட் இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணனும்னு தெரியுமா? திஸ் இஸ் டே 143 ஆஃப் தெரியாததை தெரிஞ்சுப்போம். இந்த மாதிரி சயின்ஸ் பேஸ்ட் இன்ஃபர்மேஷனான வீடியோக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. முதல்ல ஏன் ஷாக் அடிக்குதுன்னு பார்க்கலாமா? ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷின் மாதிரி அப்ளிகேஷன்ஸ்க்குள்ள எலக்ட்ரிக்கல் வயர்ஸ் அங்க இங்கன்னு போயிட்டு இருக்கும். சில நேரத்துல அதோட இன்சுலேஷன் டேமேஜ் ஆனாலோ இல்ல இன்டர்னல் ஃபால்ட் ஆனாலோ கொஞ்சம் கரண்ட் மெட்டல் வழியா லீக் ஆகும். அந்த மெட்டல் பாடியில நீங்க டச் பண்ணும்போது கரண்ட் உங்க பாடி வழியா கிரவுண்ட் ஆக ட்ரை பண்ணும். அப்பதான் நம்மளுக்கு சுருக்கன்ற ஷாக் அடிக்கிற ஃபீலிங் வரும். இது எப்படி ப்ரோ அவாய்ட் பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தான் ப்ராப்பரான எர்த்திங் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஹெவி அப்ளையன்சஸ்க்குலாம் 3 பின் பிளக் தான் இருக்கும். அந்த பிளக்ல பெரிய பின்னை எர்த் கனெக்ஷன்ஸ்க்காகவே கொடுத்திருப்பாங்க. அந்த பிளக்க நம்ம சாக்கெட்ல போடும்போது அது பில்டிங் எர்த் சிஸ்டமோட கனெக்ட் ஆயிடும். பில்டிங் எர்த்திங் சிஸ்டம்னா என்ன ப்ரோன்னு கேட்டீங்கன்னா டிவி பாக்ஸ் கிட்ட கிரவுண்டுக்குள்ள ஒரு மெட்டல் ராட் இன்ஸ்டால் பண்ணிருப்பாங்க. லீக் ஆகிற கரண்ட் எல்லாம் அந்த ராட் வழியா தான் சேஃபா கிரவுண்ட் ஆகும். பிகாஸ் கரண்ட் எப்பவுமே ஈஸியான பாத் தான் சூஸ் பண்ணும். அதனால லீக் ஆகிற கரண்ட் உங்க பாடி வழியா கிரவுண்ட் ஆகாம எர்த் கனெக்ஷன் வழியா கிரவுண்ட் ஆகும். சோ 3 பின் அப்ளையன்சஸ் எப்பவுமே 3 பின் சாக்கெட்ல தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலா 2 பின் கன்வெர்ட்டர் வச்சு யூஸ் பண்ணா எர்த் ப்ரொடக்ஷன் இல்லாம ஷாக் அடிக்கிறதுக்கான சான்சஸ் இன்க்ரீஸ் ஆகும். இனிமே ஃப்ரிட்ஜோ இல்ல வாஷிங் மிஷினோ டச் பண்ணும்போது ஷாக் அடிச்சா அதை இக்னோர் பண்ணாதீங்க. ப்ராப்பரான எர்த்திங் செக் பண்ணுங்க. தேவையான எலக்ட்ரிஷியனை கூப்பிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எந்த அப்ளையன்சஸ்ல ஷாக் அடிச்சதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்டல் பாய் ஃப்ரம் உங்கள் டெஸ்லா.